பயிற்றுனர் திரு ராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். பள்ளி பள்ளியினுடைய ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அனைத்திற்கும் முன்மாதிரியாக திகழும், அனைத்து பள்ளிகளுக்குமே சொல்லலாம், அனைத்து பள்ளிகளுக்குமே முன்மாதிரியாக திகழக்கூடிய ஒரு நபர் இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நண்பர் அவர்களுக்கும், இப்பள்ளியுடைய இருபால் தலைமை ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், தொடக்கப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், தொடக்கப்பள்ளியுடைய ஆசிரியர் பெருமக்கள், எஸ்எம்சி மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை தாங்கி ஏங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு தலைவி மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும், நாளைய இந்தியாவை திறம்பட உலக அளவில் நடைபோட வேண்டும் என காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களுக்கும், அன்புக்கினிய மாணவ செல்வங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கங்கள். ஆண்டு விழா அப்படின்னாவே கலை நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்காக தான் ஒரு பட்டாளமே அமர்ந்திருக்கும், இன்க்ளூடிங் மாணவ செல்வங்களும் சேர்த்து தான். அதனால் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பலை. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒரு பாடல் வரிகள் உண்டு. அதை அப்படியே மாற்றி, என்ன வளம் இல்லை எங்கள் அரசு பள்ளியில், ஏன் அண்ட வேண்டும் தனியார் பள்ளிகளை அப்படின்ற அளவுக்கு நமது அரசு பள்ளிக்கு பல்வேறு திட்டங்களை வடிவமைத்து கொடுத்துருக்காங்க. அந்த திட்டங்களை எல்லாம் நம்ம முறையா அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். எப்படி ஒரு விளக்கு பிரகாசமா எரியறதுக்கு ஒரு தூண்டுகோல் அவசியமோ, அதே போல நமது மாணவ செல்வங்கள், அதாவது நம்முடைய பிள்ளைகளை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு தூண்டுகோலாக திகழக்கூடிய பெற்றோர்கள், நீங்க ஒரு நல்ல ஒரு தூண்டுகோலா இருக்கணும், அவளை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் சாமி கும்பிட்ற பழக்கம் உண்டு இல்லையா? எல்லாரும் சாமி கும்பிட்ற தானே? தினந்தோறும் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கோரிக்கை வைப்போம். சாமி, இன்னைக்கு என் டீச்சர் அடிக்கக்கூடாது, கடவுளே என்னை யாருக்கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடணும், நல்லா படிச்சிடணும், நல்லா டெஸ்ட் எழுதிடணும் அப்படின்னு மாணவ செல்வங்கள் நீங்க வேண்டிக்குங்க. எங்க தலைமை ஆசிரியர், இன்னைக்கு யாரும் வெளியிலிருந்து யாரும் அதிகாரி பெருமக்கள் வரக்கூடாது, வந்தா எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு அவர் வேண்டுவார். ஸோ பெற்றோர்கள், சாமி எனக்கு இதுக்கு நல்ல வீடு, எப்படியாச்சும் ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடு வாங்கறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, என் பசங்களை நல்லா படிக்கிறதுக்கு ஒரு பொருளையும் நல்ல ஒரு பணமும் கொடு அப்படின்னு வேண்டுவோம். இருக்கிறவன் பங்களா வேண்டுவான், பங்களா இருக்கிறவன் கார் வேண்டுவான். இந்த மாதிரி தொடர்ந்து கோரிக்கைகள் வச்சுட்டே இருப்போம் கடவுள்கிட்ட. அப்படிப்பட்ட கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு நபர் விவசாயி, ஒரு விவசாயி ஒருத்தர். விவசாயம் அப்படின்னாவே இந்தியாவுடைய முதுகெலும்பு. விவசாயிகள் இல்லை அப்படின்னா, இங்க இருக்கீங்க நிறைய பேர் இருக்கீங்க, விவசாயிகள் இல்லைன்னா நாம வயிறார சாப்பிட முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது, நல்ல உடல் நலத்தோட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட விவசாயி ஒருத்தர் தன் நிலத்துல இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா விளைச்ச காய்கறிகளை அறுவடை செஞ்சு விற்பனை செய்வதற்காக அங்காடிக்காக எடுத்துட்டு போறாரு. அந்த காலத்துல தள்ளு வண்டி தான் இருக்கும், மாட்டு வண்டி தள்ளு வண்டி இருப்பதா இருக்கும், மாட்டு வண்டியில எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த வழியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடான ஒரு பாதை. அந்த பாதையில திடீர்னு மாட்டுடைய ஒரு சக்கரம் மட்டும் ஒரு பள்ளத்துல மாட்டிக்குது, ஒரு பள்ளத்துல திடீர்னு மாட்டிக்குது. ஸோ விற்பனை வாங்கணும்னா காய்கறிகள் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கலாமா? அவ்வளோதான், காஞ்சி போயிடும், காஞ்சி கருவாடு ஆயிடும், அப்படி யாரும் வாங்க மாட்டாங்க. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. போறவங்க வழியில போறவங்க எல்லாம் ஹெல்ப் கேட்கிறாரு. திடீர்னு வண்டியில போறவங்க எல்லாம் நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்தி ஹெல்ப் பண்ணுங்கன்றாரு. யாரும் ஹெல்ப் பண்ணல. ஏன்னா இன்னைக்கு நமக்கு யாரும் உதவிக்கு வரமாட்டான், நமக்கே 1008 வேலை இருக்கு. இந்த கடிகாரம் மாதிரி சுத்திட்டு இந்த உலகத்துல நமக்கே நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த வழியில முதியவர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்சம் தூரமா உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. யாருமே வரல. இவர் இத்தனைக்கும் ஹெல்ப் கேட்கிறார தவிர இவர் இதை செய்யல. சரி, வேற வழியே இல்ல, இதுக்கு மேல நம்ம மத்தவங்களை எதிர்பார்த்து இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் கேள்விக்குறியாயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவரே என்ன பண்றாருன்னா, அந்த மாட்டிக்கு இல்லையா ஒரு சக்கரத்தை, அந்த சக்கரத்தை கிட்ட போய் கீழே இறங்கி, அந்த படத்துல கொஞ்சம் இறங்கி அந்த சக்கரத்தை கொஞ்சம் நகர்த்த முயற்சி செய்யறாரு. இப்ப நகர்த்த முயற்சி செய்யும் போது இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த முனிவர், அந்த வயதானவர் கிட்ட அவர் இன்னொரு கை கொடுக்குறாரு. இன்னொரு கை கொடுத்து அந்த சக்கரத்தை மேல எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. 2 பேரும் சேர்ந்து அந்த சக்கரத்தை மேல எடுத்துறாங்க. எல்லாருக்கும் கோபம் வரும்ல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய நாம திடீர்னு எத்தனை பேருடைய ஹெல்ப் கேட்டோம், யாருமே வரல. இவர்கிட்டயும் பார்த்துட்டே இருக்காரு, இவரும் வரவே இல்லை. ஆனா திடீர்னு கேட்கிறாரு, திடீர்னு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு, இவ்வளவு நேரம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ஏன் நீங்க இவ்வளவு நேரம் வரல, இப்ப மட்டும் வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்க,
அப்ப அவர் சொல்றாரு, அற்புதமான ஒரு பதில சொல்றாரு. எப்பவுமே வாழ்க்கையில நாம வந்து அடுத்தவங்களை நம்பியே நம்ம வாழ்றோம், நம்மளை நம்பி நம்ம வாழ்றது கிடையாது. நம்மளை நம்பி நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நாம செய்யக்கூடிய செயல்பாடுல நிச்சயமா நம்ம வெற்றி பெறுவோம். அந்த எண்ணம் உனக்கு வரல. எப்போ உனக்கு அந்த எண்ணம் வந்து யாருமே உதவல, நானே இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலையோட நீ இறங்கி வேலை செஞ்சியோ, அப்பயே நீ வாழ்க்கையில வெற்றி பெற ஆரம்பிச்சுட்ட. அதனாலதான் உனக்கு நான் ஓடி வந்து உதவி செஞ்சேன், உன்னுடைய தன்னம்பிக்கையாக தான் உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் சொல்றாரு. மாணவ செல்வங்களே, தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். எவ்வளவுதான் ஆசிரியர்கள் பாடம் நடத்தினாலும், அதிகார பெருமக்கள் வெளியிலிருந்து வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் கூட, உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக எரியும். இன்னைக்கு அரசு பள்ளியில் நிறைய திட்டங்கள் இருக்கு. 7.5 டீச்சர் பேசும்போது சொன்னாங்க, 7.5% ரிசர்வேஷன். எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு யாருக்குமே கிடைக்கல. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியில் படிச்சீங்க அப்படின்னா 12வது முடிச்சுட்டு உயர்கல்வி போறதுக்கான 7.5% இடஒதுக்கீடு. இன்னைக்கு நிறைய மாணவ செல்வங்களுடைய கனவு நனவாயிருக்கு. 7.5%ல உள்ள போயிருக்காங்க. நீங்களும் அதுல நிச்சயமா பயன்பெறுவீங்க. முயற்சி எடுக்கணும், அவ்வளவுதான். முயற்சி இல்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு காரியமும் திறம்பட செய்ய முடியாது. அதனால தன்னம்பிக்கையோட இருங்க. நிச்சயமா 450 எடுத்தோம். ரிவிஷன் எக்ஸாம்ல 450 எடுத்தியா, அடுத்த டைம் 460 எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சபதம் போடு. அதுக்கான முயற்சி செய். பப்ளிக் எக்ஸாம்ல 500க்கு 500 எடுப்பேன் முயற்சி செய். முயற்சி தான். அது முயற்சி செஞ்சா ஒரு 490 எடுக்கலாம். ஸோ அருமையான ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கவா டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பள்ளிகள் பார்த்துருக்கேன். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 8வது பணியாற்றும் போது தளி, கிளமங்கலம் எல்லா ஸ்கூல்லையும் பார்த்துருக்கேன். ஆனா இந்த பள்ளியில ஆர்வமா ஈடுபாடும் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை நான் எங்கேயும் பார்க்கல. நிச்சயமா நான் கதைக்காக சொல்லல, தப்பமையா நான் சொல்றேன். அவ்வளவு ஈடுபாடோட ஆசிரியர் பெருமக்கள் நீ நானுன்னு போட்டி போட்டு தன் மாணவ செல்வங்களை லெஷர் பீரியட் இல்லாம எந்த ஒரு கிளாஸுமே நான் எப்ப விசிட் வந்தாலும் ஃப்ரீ பீரியடே இருக்காது. ஏதாவது ஒரு கிளாஸ் டீச்சர்ஸ் இருந்துட்டே இருப்பாங்க, யாராவது ஒரு இருந்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முழு ஈடுபாடோட உங்களுக்கு ஒரு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கிடைச்சிருக்காங்க. அந்த ஆசிரியர் பெருமக்களை முழுமையாக நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். டீச்சர் சொன்னாங்க பத்தியா, ஒரு ஃபர்ஸ்ட் வாழ்த்துறை சொல்லும் போது, விழுந்து கிடந்தால் சிலந்தியும் நம்மை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும், முடியாது என நினைத்து விட்டால் நமது மூச்சு காற்று கூட நின்றுவிடும், முடியும் என நினைத்து விட்டால் நமது மூளையில் மின்சாரம் பெறப்படும், தன்னம்பிக்கை என்னும் தீப்பொறியை மனித மனம் ஏங்கி நின்றால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடுவரும், இடையூறுகள் அனைத்தும் சாம்பலாய் மாறும் அப்படின்னு மிகப்பெரிய பேச்சாளர் ஒருத்தர் கலியமூர்த்தி சார் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த வாழ்க்கையினுடைய வரிகளுக்கு இணங்க, தத்துவங்களுக்கு இணங்க அனைத்து மாணவர்களும் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.